Hi Interglitz viewers, நான் விஜய் அஞ்சனா சன் மியூசிக்ல இருந்து. நான் கயல் சந்திரன். ஸோ உங்களோட பேசுறதுக்காக தான் we're all waiting. ஷோ முடிச்சுட்டு நடந்து வரும்போது ஐ மேட் அன் ஐ கான்டாக்ட், ஸோ ஐ ஸ்மைல்ட். அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டாங்க. கயல் பார்த்துட்டு ஐ ரியலி லைக் த மூவி அண்ட் ஐ ட்வீட்டட் அபவுட் இட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரிதிங் ஸ்டார்டட். சரி, இந்த மாதிரி ஒரு பொண்ணை பாருமா அப்படின்னு, இந்த பொண்ணையே பார்த்துடலாமே அப்படின்னாங்க அம்மா. ஸ்ட்ரெயிட்டாகவே ஆஸ்க் மீ நோ லவ் நத்திங், கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டான். இது பெரிய இந்த மெட்ராஸ் படத்தில் வர ஹீரோயின் மாதிரி. அது சொல்லி எஸ் வரதுக்குள்ளே சீக்கிரம் சொல்லுமா, முட்டி வலிக்குது. கொஞ்சம் லைட்டாக அப்படியே இங்கேருந்து வந்து புகையெல்லாம் வரும், அந்த மாதிரி அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு குதிடா ட்ரெஸ்ஸை கேள்ட்டு கெட் நேக்கட் எனி திங் அப்படின்னு சொன்னால் கூட ஐ டோன்ட் மைண்ட். I'll never ever ask him to go work somewhere or anything for that matter. He should act because his passion is acting. காலையில் நான் எழுந்தோன்னே ஐ ஜென்ரலி ஹேவ் த ஹேபிட் ஆஃப் ஃபேஸ்புக். ஓகே, எழுந்தோன்னே நம்ம நோன்றது ஃபேஸ்புக் தான் வச்சுக்கோங்களேன். அண்ட் த ஃபர்ஸ்ட் திங் ஐ காட் டு see was ஐம் ஃபீலிங் ரியலி சேட். காலையிலே மூட் அவுட் அப்படின்னு ஒருத்தர் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா அஞ்சனாக்கு என்கேஜ்மெண்ட் தான், அதனால நான் மூட் அவுட் ஆயிட்டேன், இன்னைக்கு என் டே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ப்ராமிஸா ஐ saw ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் லைக் திஸ். அது நானும் தான். அதில் என்ன கொடுனா, அவன் என்னோட ஸ்கூல் ஜூனியர் வேற. ஓ மை காட். டேய், அஞ்சனாவை கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு. And a lot of tweets as well saying நான் அழறேன், I'm sad, blah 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 blah, just because she's getting married. So first of all, hearty congratulations to both of you, and honestly speaking both of you look really good together. And the made for each other couple னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும் பார்க்கிறதுக்கு. Thank you so much. So first tell us, எங்க ப்ளூம் ஆச்சு, எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு? Interview. இல்லை, இது I used to work with the same network. உண்மையை சொல்லணும் சரியா? ஆமாம், I used to work with the same network. அவங்களோட சன் நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது I was a sales executive there. I have this habit of smiling. When someone sees me, eye contact இருந்ததுன்னா உடனே சிரிப்பேன். It's a hi to me. That's how I say hi. Okay. ஸோ அவங்க ஷோ முடிச்சுட்டு நடந்து வரும்போது ஐ மேட் அன் ஐ கான்டாக்ட், ஸோ ஐ ஸ்மைல்ட். அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ I started moving on with my work because சேல்ஸ் கால்ஸ். அதுக்கப்புறம் நான் எப்போ அந்த பில்டிங்கில் பார்த்தாலும் வந்துட்டு நான் திருப்பிட்டு வந்துடும். எனக்கும் ஆமாம். ஒரு விஷயம் கிளியர் பண்ணிக்கிறேன் உங்கள் ரெண்டு பேருக்கும், இல்லை நிறைய பேருக்கு ஆக்சுவலி. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு பயங்கரமான ஒரு திமிர் பிடிச்ச பொண்ணாக இருக்கும். அது என்னை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வர ஒரு இது, நான் என்ன தான் ஜாலியாக பேசுகிறாலும் அப்படி தான் நினச்சிப்பாங்க. அது ஏன்னா லைக் when he smiled also, அது எப்படின்னா நான் ஏதாவது ஒரு ஆக்கியபைடாக போயிட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று யோசித்து மண்டையில் ஓடிட்டே இருக்கும், இதுவா அதுவா, அங்கே போகணுமா, ஆஃபீஸில் இது இருக்கா, நாளைக்கு அந்த ஷூட்டாக, ஏதாவது ஒன்று போயிட்டே இருக்கும் மண்டையில். அப்படியே நான் பாட்டி கேஷுவலாக நடந்து போயிடுவேன். அதுக்குள்ளே ஒரு 4 பேர் கூப்பிட்டுருப்பாங்க, எனக்கு சத்தியமாக எனக்கு கேட்காது. இங்கே வீட்லேயே அதான் பிரச்சனை, இவளுக்கு மட்டும் காதே கேட்காது அப்படின்பாங்க எல்லாரும். நான் பாட்டுக்கு ஆக்கியபைடாக இருப்பேன். அதனால அது கயல் ரிலீஸ் ஆச்சு and I got my award from Edison Awards. She was the host for that award function. So that's when I again saw her, almost 3-4 years அப்புறம். So we were not in touch or we were never friends from work. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. And no bloom as what you said. பார்த்து உடனே பிடிச்சி போய் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனில் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு ஃபீலிங்கும் இல்லை. I just met her, I said a hi, collected my award from the dais and then came back. அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாருமா அப்படின்னு. ஏன்னா அம்மா பொறுத்த வரைக்கும்னா, நீ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு செட்டில் ஆகிட்ட, இம்மீடியட்டாக உனக்கு கல்யாணம் பண்ணணும், பொண்ணு பார்க்கணும். சரி, இந்த மாதிரி ஒரு பொண்ணை பாருமா அப்படின்னு, இந்த பொண்ணையே பார்த்துடலாமே அப்படின்னாங்க அம்மா. As a matter of fact. Then she tweeted about my performance and the award I got. Okay. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ட்வீட், டைரக்ட் மெசேஜ் ஆச்சு, டைரக்ட் மெசேஜ், ஃபோன் மெசேஜ் ஆச்சு, வாட்ஸ்அப், மீட்டிங், டேட்டிங், காஃபி, அந்த மாதிரி தான். தட்ஸ் ஹவ் இட் ஹேப்பன். அண்ட் ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் ஃப்ரம் த டைம் வி ஸ்டார்டட், we were only good friends. So it didn't happen overnight. பார்த்த உடனே வந்துட்டு ஜஸ்ட் ரொமான்ஸ்ன்ற மாதிரியும் கிடையாது. We were bestest of friends probably. I can call her a 3 AM friend. Phone பண்ணி தான் பிரச்சனை அப்படின்னா she'll listen to me, or she can call me that the other way around as well.
we just elevated it to the next level from friendship. So and இப்போ வந்துட்டு we are bestest of friends even after marriageன்ற மாதிரி தான். So who did the proposal first? Honest-ஆ சொல்லுங்க, அவங்களா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. இன்னைக்கு பொண்ணுங்க சொல்லியிருக்கீங்க. When has it ever happened? ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணும்போது என்ன பண்ணாருன்னா, நேராக நான் ஆக்சுவலி ஐ யூஸ் டு கம் டு ஹிஸ் பிளேஸ் லாட்ஸ் ஆஃப் டைம்ஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் வரும்போது ஹி ஸ்ட்ரெயிட்டாகவே ஆஸ்க் மீ, நோ லவ் நத்திங், கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டான். இது பெரிய இந்த மெட்ராஸ் படத்தில் ஒரு ஹீரோயின் மாதிரி, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படி தான் கேட்டான். இல்லை, end of the day women, so they have this, they want their lucky charm to go down on knees and propose, even அவங்களுக்கு இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஐ செட் யா ஓகே. அது கொஞ்ச நேரம் வந்து அப்படி ஒரு அந்த ஷாக் ரியாக்ஷன் கொஞ்ச நேரம் ஆச்சு அது வெளில வரதுக்கு. And but you always had a liking? Yeah, we both liked each other as like really good friends. And we have thought, like both of us have thought, அதுக்கப்புறமா பேசும்போது தெரிஞ்சது கரெக்டாக இருக்கும் இப்படி இருந்தா அப்படின்ட்டு. ஸோ என் பர்த்டே அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க ஃபேமிலியிலேருந்து அவங்க அண்ணா மண்ணி எல்லாம் வந்திருந்தாங்க. அண்ட் அன்னைக்கு தான் வந்து பயங்கரமாக ரோஸ் எல்லாம் கொடுத்து ரிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு he went down on his knees and he said please marry me. அதனால எனக்கு அது சொல்லி எஸ் வரதுக்குள்ள சீக்கிரம் சொல்லுமா, முட்டி வலிக்குது. Okay, so where did all this happen? வீட்லயேவா இல்ல did he take you out somewhere? No, we went to a popular joint in the city for dinner. Publicly? ஆமா, பப்ளிக்கா. Okay, and would you continue your VJing post wedding also? he doesn't have any problems. And இல்ல மட்டும் நாங்க கேட்றோமா? இல்ல அப்படி இல்லை, அது கொஞ்சம் லைட்டாக கேட்பேன். அவங்க ஃபேமிலிலேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, வேலைக்கு போகலாம் விஜயம் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் நான் சூஸியாக இருப்பேனா அப்படிங்கிறது பார்க்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் என் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரில, அதுக்கேற்ற மாதிரி I'll decide whether to continue. I'll definitely continue doing events and other stuff. But Sun Musicல டெய்லி லைவ் ஷோக்கு இவருக்கு ஆசை தான் கண்டிப்பாக நான் பண்ணணும் அப்படின்னு. ஸோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சப்போஸ் உங்களை வந்து ஒரு டிரெக்டர் ஒரு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணுறாங்க சேயிங் why don't you pair up with her for a feature film, என்ன ரிப்ளை கொடுப்பீங்க? அவங்க லீடாக இருந்து நீங்கள் மேல் லீடாக இருந்தா? இல்லை, கண்டிப்பாக முடியாதுன்னு தான் சொல்லுவேன். ஓ மை காட், ஏன்? பிகாஸ் பர்சனலி அவங்களுக்கும் வந்துட்டு ஆக்டிங்கில் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. Not getting into இல்லைம்மா, நீ வெறும்னா கேமியோக்கு வேணாவாம்மா. எதுக்கு இன்னொரு ஹீரோயினோட ஒரு ஸ்கோப்புக்கு எடுக்கணும் இல்லை? See, this happens all the time. Okay, he's very sweet to all the girls. I keep telling him, எனக்கு வேறு யாரும் வந்து உன்னோட பேசி என்னை வெறுப்பேற்ற தேவையில்லை, நீயே எல்லாரோடையும் பேசி நீயே ஸ்வீட்டாக நடந்துட்டு நீயே வெறுப்பேற்றிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. பட் வாட் he said is true. படம் அப்படிங்கிறது வந்து இட் வாஸ் நெவர் மை திங். அண்ட் இவரோட பேரா நடிக்கணும் அப்படின்னா வந்து மேபி ஒரு நிவின் பாலி, வேற யாராவது இல்ல, நான் சும்மா அப்படிதான் வந்து பயங்கரமா வெறுப்பேற்றுவேன். பட் தென் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆமா, கொஞ்சம் லைட்டா அப்படியே இங்கேருந்து வந்து புகையெல்லாம் வரும், அந்த மாதிரி அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், அதுக்காக வந்து சொல்றது தான், சும்மா விளையாட்டுக்கு. Okay, and உங்களை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருந்தேன். You'll have to tell us if it's true or no. When you were working for one other company other than Sun Network, நீங்கள் வந்து பயங்கர டிப்டாப்பெல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு you used to attend a lot of social functions just to, you know, ஏதாவது ஒரு டிரெக்டர் நம்மளை பார்ப்பாங்களா, ஏதாவது ப்ரொடியூசர் நம்மளை பார்ப்பாங்களா, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா? இல்லை, அது அந்த மாதிரி கிடையாது. I used to work with the branding team and sales team for a multiplex in the city. So அங்கே வந்துட்டு I have this habit of wearing formals. When it is weekdays, it is formals. Though there is no dress code there because this is into entertainment industry, அங்கே dress codeலாம் எதுவும் கிடையாது. But I love wearing formals. Friday, Saturday dressing வேறு மாதிரி இருக்கும். பட் அந்த Monday to Thursday வந்துட்டு சேல்ஸ் கால் அட்டன் பண்ணும்போது வந்துட்டு இட்ஸ் குட், யூனோ, யூஆர் கேரிங் யுவர் செல்ஃப் ஆல் குட் அப்படின்னு. பட் அங்கே திடீர்னு ஒரு கால் வரும், டே இங்கே ஆடிஷன்ஸ் நடக்குதுடா போய் பாடுறான்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவோம். நான் அப்போ வந்துட்டு நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆடிஷன்ஸ்க்கு எப்படி போகிறதுன்னு சரி போயிடுவோம். போய் பார்த்தோன்னா அது ஏதாவது மதுரை சப்ஜெக்டாக இருக்கும். நான் இப்போ நல்லா ஃபுல் க்ளீன் ஷேவாக ஜெல்டு ஹேரோட போய் என்ன இப்போ என் மதுரை சப்ஜெக்ட் இப்படி வந்திருக்கானேமா. ஸோ இட் ஒன்லி ஒர்க் தி அதர் வே அரவுண்ட் ஃபார் மீ.
ஓகே டேரக்டர்ஸை பார்க்கணும், அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதை தாண்டி டேரக்டர்ஸை நான் மீட் பண்ணி போகும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். எந்த மாதிரி ரோலாக இருக்குமோ, அவங்க ஏதாவது ஜட்ஜ்மெண்டல் ஆகிடுவாங்களோ அப்படின்னு. ஸோ தட்ஸ் வென் ஐ டுக் அ பிளஞ்ச். வேலையை விட்டுடலாம், லெட்ஸ் டேக் திஸ் டிசிஷன் பிகாஸ் ஐ தாட் ஐ எம் யங் அண்ட் இட்ஸ் ஓகே டு பி இன்சேன் அண்ட் ஸ்டூபிட். ட்ரை பண்ணலாம், டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் I quit my job and started trying again quite seriously, putting more time into it. Okay. So how well did your short films help you out when it came to feature film? ஒரு 10 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. One thing was facing the camera. You know, you get used to it. First time வந்து பண்ணும்போது the cinematographer of the short film, he would be experienced. Right. இப்படி பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது, லென்ஸை கரெக்டாக பார்க்கணும், லென்ஸை தேவையில்லாமல் பார்க்கக்கூடாது, டபுள் ஐ வரக்கூடாது, அதெல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்டேன்னு கற்றுக்கிட்ட விஷயம் தான். ஸோ அவங்க சொல்லும்போது இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்றது வந்துட்டு ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் 10 ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஐ ஸ்டார்டட் லேர்னிங். ஓகே. அண்ட் எந்த லென்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இது என்ன ஃப்ரேமு, கேள்வி கேட்க த ஒய், த கொஸ்டின் ஒய் ஸ்டார்டட் அரைசிங் வித் இன் மீ. ஸோ ஐ வில் பி ஆஸ்கிங் தெம், சரி இந்த லென்ஸ் போட்டால் என்ன ஃப்ரேமு அது இது எல்லாம் கேட்க ஆரம்பிச்சோன்னே வென் கயல் ஹேப்பன், த ஃபீச்சர் ஃபிலிம் ஹேப்பன், த ஃபர்ஸ்ட் ஷார்ட் வாஸ் படத்தோட கிளைமேக்ஸில் அந்த லேம்ப் போஸ்ட்டை கட்டி பிடிச்சிட்டு கத்துற அழற சீன் தான். அந்த தண்ணிலேன்னு வெளில வந்து அழற சீன் தான். ஸோ தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் ஷார்ட். அது முடிச்சுட்டு பார்த்தோன்னா பீப்புள் வேர் லைக் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுற கொஞ்சம் பயமா இல்லையா அப்படின்னு. ஸோ எனக்கு என்னென்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம்க்கு எனக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிருச்சுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி திஸ் இஸ் வாட் ஐ வாஸ் வெயிட்டிங் ஃபார். ஐ ஷுட் டூ திஸ்ன்ற ஒரு my first thing, I cannot miss it, I cannot afford to miss it ன்ற ஒரு இது இருந்தது. பட் பயம், இந்த கேமரா ஷைனஸ், கான்ஷியஸ்னஸ்லாம் எதுவுமே இல்லை. இப்போது ஆஃப் கேமரா ஆஃப் அப்படின்ட்டாங்கன்னா ஐ வில் கெட் கான்ஷியஸ், ஐ வில் திங்க் பிஃபோர் ஐ ஸ்பீக் இன் த இண்டஸ்ட்ரி சர்க்கிள் அண்ட் ஆல் த ஸ்டஃப். பட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு குதிடா, ட்ரெஸ்ஸை கேள்ட்டு, கெட் நேக்கட், எனி திங் அப்படின்னு சொன்னால் கூட ஐ டோன்ட் மைண்ட். திஸ் இஸ் my work. I'm paid for that. Okay. அதுக்கு உண்மையா இருப்போன்ற மாதிரி தான். Brilliant. Okay, so உங்களுக்கு after this announcement, which was the best call that you received and which was like ஒரு heartbreaking kind of call that you received? அந்த மாதிரி ஹார்ட் பிரேக்கிங்காக வந்து எதுவும் கால்ஸ் எல்லாம் வரல. பட் there were lots of people on Twitter and Facebook who did that. அவங்க கலாய்க்கிறாங்கன்னு தெரியுது, பட் இருந்தாலும் கொஞ்சம் என்னடா கொஞ்சம் டூ மச்சாக கலாய்ச்சிட்டாங்களே பாவம் பையன் அப்படின்னு நான் இவருக்காக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் லைட்டாக. பட் இட் வாஸ் லைக் இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் த லவ் தே ஹாவ் டுவர்ட்ஸ் மீ. தே see me on TV every day and ஒரு வீட்டில் இருக்கிற பொண்ணு மாதிரி பார்க்கும்போது வந்து சும்மா ஜாலியாக உரிமை எடுத்துகிட்டு கலாய்க்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ நத்திங் சீரியஸ் அபவுட் இட். ஓகே. ரீசெண்டாக இப்போ வெளிவந்த எல்லா மூவிஸுமே ஐ திங்க் தேர் ஆல் ரியல் குட் மூவிஸ் அண்ட் லிட்டரலி தேர் வாஸ் அன் இண்டஸ்ட்ரி சேஞ்ச் கைண்ட் ஆஃப் மூவிஸ் தான் எல்லாமே இருந்தது, வித் அஃப்கோர்ஸ் எக்ஸெப்ஷன்ஸ். ஸோ அதில் எந்த ஒரு படத்தில் இவர் காஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா செம்மையாக சூட் ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இவர் வந்து ஆமாம் கயல் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து நானும் ரவுடி தான் பார்க்கும்போது என்ன இந்த மாதிரி ஏதாவது இந்த லவ் பண்ணி பயங்கரமாக சுற்றி டிப்ஸப்பாக ட்ரெஸ் பண்ணி அந்த இன்னசென்ட்டாக க்யூட்டாலாம் பேசி அந்த மாதிரி நடித்தா வந்து நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக வந்து இருந்தது. அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோயின், ஒரு நயன்தாரா, ஒரு சமந்தா, அந்த மாதிரி ஒரு நடிச்சான்னா உடனே த்ரிஷா எடுத்து கொடுக்க அப்போ நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து தோணுச்சு. பிகாஸ் ஐ ஹவ் சீன் ஹிம் பெர்ஃபார்ம். ஸோ இந்த சீரியஸான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அவர் பண்ணிடுவார்னு தெரியும். பட் இந்த மூஞ்சி அந்த அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ முடி அவ்வளோ தாடியிலேருந்து இந்த மூஞ்சி கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்து காட்டணும், இந்த மாதிரி கொஞ்சம் எப்பவும் யூஸ்வலாக ட்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணி ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது கண்டிப்பாக. ஓகே. ஸோ வாட் இஸ் தட் ஒன் குவாலிட்டி தட் யூ saw in her? பா இவன் தான் பையன் பொண்ணு அந்த மாதிரி, she should be my girl, I think we will fit in அப்படின்னு. more than quality, அதனால வந்துட்டு she is very giving. Okay. Be it professional front or personal front. Professionally, if someone's going to demand her work throughout for us together, she is without food water she'll survive. அங்கேயே உட்காந்து கதியா இருப்பா அந்த மாதிரி, which is a good quality professionally, but personally which I don't like it. I understand. You should take care of yourself and Ramari. Personally also she is very giving to the family and spending time and all this stuff. And is there any dream kind of role in the mari nammaloda film career of how many ever years it is, in the madri or role definitely enakku pananonu romba aasai அப்படினு எதனா இருக்கா? Dream kind of role in illa, but
ட்ரீம் அப்படின்னா கமல் சாரோட ஒரே ஒரு ஃப்ரேமில் போடா அப்படின்னு அவர் சொன்னால் கூட போதும், அதுதான் எனக்கு ட்ரீம் ரோல். Alright, so guys, congratulations once again. Thank you. Have a real happy married life and a happy courtship period. I think இந்த courtship period எப்பவுமே திருப்பி கிடைக்காது. ஓகே, அனுபவத்துல சொல்றேன், எடுத்துக்கோங்க. இதுதான் ரியல் ஹனிமூன் பீரியட். அப்பனா உண்மையாவே you will never get that again. கல்யாணம் அப்புறம் பார்க்க besties மாதிரி தான் இருக்கும், ஆனால் there will be changes. So just have loads of fun, freak out, enjoy பண்ணுங்க. Of course, there are so many million people who are going to be wishing you from their heart. So just rock it and stay blessed as an amazing couple. We're looking up to them in Ramari or couple. Stay forever. Definitely. Thank you so much. Pleasure. And India Glitz viewers kaga enna solla asapadreen? India Glitz viewers, கேள்விப்பட்டிருப்பீங்க என்கேஜ்மெண்ட்டை பற்றி. ஸோ we need all your support and blessings and wishes. Thank you so much. ஸோ இந்தியா கிளிட்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வந்து தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ். ஃபஸ்ட்டு அதை நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் இந்தியா கிளிட்ஸ் வந்து வி ஹவ் பீன் லைக் ஃபாலோயிங் நல்ல அப்டேட்ஸ் அண்ட் எவ்ரி திங் அபவுட் சினிமா எல்லாமே வந்து வந்துட்டுருக்கு. ஸோ ஐ திங்க் யூ கைஸ் ஆர் டூயிங் அ வெரி குட் ஜாப் அண்ட் டெஃபினெட்லி வியூவர்ஸ்க்கும் அது வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். அண்ட் நாங்களும் இதில் வந்து ஒரு பார்ட்டாக இப்படி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.